லைசன்ஸ் நான் கொடுக்கல, புரியுதா? எங்கேயோ ஒரு இடத்துல லைசன்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, சரியா? ஆனால் நான் தலைவர் என்ற வகையில் அதை கொடுக்கக்கூடாது, எங்களோட பிரதேசத்தில் அப்படி ஒரு பார் தேவையில்லை அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இது எங்களுக்கு சபைக்கு யாருமே சொல்லலை இப்படி பார் ஒன்று போட போகிறோம் அப்படின்னு, சரியா? போலீஸ்க்கு அறிவிச்சாங்களோ தெரியாது, அது அவங்களோட தான் கேட்கும், எங்களுக்கு தெரியாது. ஆனால் பொதுமக்களாகிய நீங்கள் நோவூர் சுப்பிரமணிய தேவஸ்தானமும் வர்த்தக சங்கமும், வாழ்த்துக்கள் வர்த்தக சங்கத்துக்கு, நீங்க எனக்கு சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் நான் உடனடியாக சபைக்கு கொண்டு போயிட்டாங்க. சபையில ஒரு பிரேரணையாக நான் தான் முன்மொழிஞ்சேன். சபையில உள்ள இருக்கிறாங்க, இப்பதான் இங்க 4-5 மந்திரிமார் இருக்கிறாங்க, இவங்க எல்லாத்துக்கும் எதிர்ப்பு, சபையில உள்ள அவ்வளவு பேர் எதிர்ப்பு. நாங்க ஏகமனதாக தீர்மானிக்கிறோம். இந்த பாரம் மூடுறதுக்கான தற்காலிக பாரம் மூடுறதுக்கான முக்கிய பொறுப்பு பிரதேச செயலாளருக்கு இருக்குது. ஆனா இதை உடனே மூட சொல்லி நீங்க பிரதேச செயலாளருக்கு வலியுறுத்திருக்கீங்க. ஆமா, சபை தீர்மானத்தோட இந்த மக்கள் கொடுத்த முறைப்பாட்டையும் பிரதேச செயலாளருக்கு அறிவித்திருக்கிறோம். பிரதேச செயலாளர் என்ன உங்களுக்கு உத்தரவாதம்? இல்ல, அது அவர் எனக்கு கடிதம் மூலம் தானே அறிவிப்பாரு. நான் அந்த வேலையை சொல்லிட்டு திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன், அது இது ஒரு அபிஷியல் வேலை தானே, அப்ப அதுக்கு ஏற்ற பதில அவங்க தரத்தான் வேணும். අවසරයි සිංහලයි සියලුදෙනාම අවසරයි. මම නෝවුඩ් ප්‍රාදේශීය සභාවේ සභාපති ෆ්‍රැන්සිස් ඇලන්. නෝවුඩ් නගරයේ අලුතෙන් මත්පැන් අලවිසලක් විවෘත කරනවා කියලා මට ආරංචි ලැබුණා. මාර්තු මාසේ 24 වෙනිදා නෝවුඩ් ප්‍රාදේශයේ වෙළඳ සංගම් සහ නෝවුඩ් සුප්‍රමණී කෝවිලේ ඒ කාර්ය මණ්ඩලය මට දැනුම් දුන්නා. ඊට පස්සේ 4 වෙනි මාසේ 9 වෙනිදා අපි නෝවුඩ් ප්‍රාදේශීය සභාවේ මහසභා රැස්වීමේදී අපි කිව්වා අපි නීතියක් ඇටියට සම්මත කරා, සියලු മന്ത്രി දෙනාම සම්මත කරා නෝවුඩ් ප්‍රදේශයේ දැනට තියෙන මත්පැන් අලෙවිසල 3ක්ම වැඩි, ඒ නිසා තව එකකට අපි ඉඩ දෙන්න නැහැ කියලා ඒකමතික තීරණයක් ගත්තා. කිසිම දේශපාලන මතයෙන් නෙමෙයි, ඒකමතික තීරණය ගත්තා මේකට ඉඩ දෙන්න නැහැ කියලා. ඒ අනුව අපි මුදල් ක්‍රම සම්පාදන අමාත්‍යාංශයට අපේ පළාත් පාලන කොමසාරිස්තුමියටත් සහකාර කොමසාරිස්තුමියටත් ලේකම් කාර්යාලයටත් තවද සුරාබදු දෙපාර්තමේන්තුවටත් අපි දැනුම් දීලා තියෙනවා ලිඛිතව නෝවුඩ් එකේ බාර් එකක් අරින්න අපි විරුද්ධයි. ඒ නිසා මේකට ඉඩ දෙන්න එපා කියලා මම කියලා තියෙනවා. ඒක විතරක් නෙමෙයි, තව ගිය අවුරුද්දේ මට මම සුරාබදු දෙපාර්තමේන්තුවට කියලා තිබුණා අපේ ප්‍රදේශයේ බාර් 13ක් තියෙනවා.